Icon, Icon Season 4. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் கஜமுக. வணக்கம். நாடளாவிய ரீதியில் வந்து 16 பாடசாலைகள் கடந்த சுற்றில் போட்டியிட்டிருந்தார்கள். அந்த 16 பாடசாலைகளில் 8 பாடசாலைகள் காலிறுதி சுற்றுக்காக இங்கு வரைய தந்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் 2 பாடசாலைகளை மட்டுமே நாம் அழைத்து வந்துள்ளோம். அந்த அடிப்படையில் இலங்கை மத்திய வங்கோடு சக்தி தொலைக்காட்சி இணைந்து வழங்கும் ஈகான் ஐகான் சீசன் 4-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். முதலாவதாக மட்டக்களப்பிலிருந்து வருகை தந்திருக்கும் பாடசாலை குருமன்வெளி சிவசக்தி மகாவித்யாலயம். முதலாவது போட்டியாளர் விபாஷ்கரன், இரண்டாவது போட்டியாளர் ஜனனி, மூன்றாவது போட்டியாளர் கஜீவன். அவர்களோடு சவால் விடுக்கும் எதிரணி பாடசாலை திருகோணமலையிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள் உவர்மலை விவேகானந்தா கல்லூரி. முதலாவது போட்டியாளர் சஜிலக்ஷன், இரண்டாவது போட்டியாளர் பிருந்தாபனா, மூன்றாவது போட்டியாளர் சகித்தன். இந்திய நிகழ்ச்சியினுடைய சிறப்பு பிரதம விருந்தினரை அழைப்பதற்கான நேரம் இது. மத்திய வங்கியினுடைய உதவி ஆளுநர் திரு ஆர்ஏஏ ஜெயலலிதா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். வணக்கம். ஐ பவன் சார், ஐ ஹாவ் அ க்வெஸ்சன் டு ரைஸ் ஃப்ரம் யூ. த க்வெஸ்சன் இஸ், த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் ஸ்ரீலங்கா ஹேஸ் பீன் த டிரைவிங் ஃபோர்ஸ் இன் த டெவலப்மெண்ட் ஆஃப் நேஷனல் பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட் சிஸ்டம் இன் த கண்ட்ரி. Central Bank of Sri Lanka has taken several initiatives to make payment system safe, secure, sound, efficient and accessible throughout the country. Could you kindly explain me the role of the Central Bank in this regard as well as recent initiative taken by the Central Banks in payment and settlement systems? First of all, let me thank you for the question. Think of Sri Lanka, payments and settlement systems in Sri Lanka is governed by Payment and Settlement Systems Act 2005. And under this act, anyone who wants to operate payment system in Sri Lanka or any payment system operates in Sri Lanka needs to get permission from Central Bank of Sri Lanka, from its monetary board. And when you looked at payments from the beginning after barter system ends, everyone used cash. And when people recognized the inconvenience of cash, they started to use checks. And subsequently, the credit cards, debit cards get popular. And now it goes beyond that. And now the electronic payments, mobile payments get being popularized. And in all these regards, if you take all payment systems, and Sri Lanka follows international best practices and international best standards. So with that, all systems are appropriately secured, appropriately concise or convenient, and we are making that public more aware of the payment systems and needed security there. One thing you mentioned about the security, when it comes to security, there are three parties involved. One is payment system operator, the consumer who uses the payment system to bring purchases. The other is the financial institution who provides these services. And of course, payment systems is regulated by the payment, the central bank, it's secure. And financial systems, again, regulated by the central bank, can consider it secure. When it comes to consumers, they are also important ingredient in this security. If consumer is not aware of the risks involved, it's very difficult to maintain the security. For example, mobile operators send you one-time password and or small value for transaction approval. If you declare it to third party, you are exposed, you are at risk. And therefore, awareness is very important. People who use this payment system need to be very careful not to divulge their confidential information to other parties. Thank you very much, Professor Kuta. இப்போது நாங்கள் நடுவர் குழாமை அறிமுகப்படுத்துவதற்கான நேரம். வங்கி மேற்பார்வை திணைக்களத்தினுடைய மூத்த உதவி பணிப்பாளர் திருமதி ரஜினி அவர்களை, ஊழியர் சேம நிதிய திணைக்களத்தினுடைய மேலதிக கண்காணிப்பாளர் திரு ஜே எம் அமீர் அவர்கள் இன்று வருகை தந்திருக்கின்றார்கள். நிதியியல் உளவறிதல் பிரிவின் மூத்த உதவி பணிப்பாளர் திரு எம் எம் ரசீம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் என்றும் வருகின்ற
நாடிய சுழற்சியை மேற்கொள்வதற்காக இரண்டு பாடசாலை அணி தலைவர்களையும் அழைக்கலாம். ஜனீத் மற்றும் கிருந்தாபனா இருவரையும் அழைக்கும். யாரு கூற போகின்றீர்கள்? நாங்கள் ஆம் முதன் முறையாக கேட்கிற குடும்பமா கூறுங்கள். தலை தலை சொல்லியிருக்கின்றார். அது சுழண்டு சென்று பூவாகிவிட்டது. பிருந்தாவனா கூறுங்கள், நீங்கள் எடுத்து ஆட போகிறீர்களா கொடுத்து ஆட போகிறீர்களா? வாழ்த்துக்கள். முதலாவது சுற்றுக்கான விதிமுறைகளை வந்து நீங்க திரையில இப்போது பார்வையிடலாம். முதலாம் சுற்று. ஒரு அணிக்கு 3 கேள்விகள் வீதம், 2 அணிகளுக்கும் 6 கேள்விகள் கேட்கப்படும். ஒவ்வொரு போட்டியாளரும் தனித்தனியாக கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். கலந்துரையாட முடியாது. எல்லா கேள்விகளுக்கும் 4 தேர்வுகள் வழங்கப்படும். சரியான விடையளிப்பதற்கு 3 சந்தர்ப்பங்கள் வழங்கப்படும். முதல் சந்தர்ப்பத்திற்கு 100 புள்ளிகள், இரண்டாம் சந்தர்ப்பத்திற்கு 50 புள்ளிகள், மூன்றாம் சந்தர்ப்பத்திற்கு 25 புள்ளிகள். போட்டியாளர் ஒருவர் விடையளிப்பதற்கான கால அளவு 10 வினாடிகள் மாத்திரமே. பிழையாக விடையளித்தால் அல்லது விடையளிக்காவிடின் பதிலளிக்கும் வாய்ப்பு எதிரணிக்கு வழங்கப்பட மாட்டாது. முதலாவது கேள்வி குருமன்வழி சிவசக்தி மகாவித்யாலய மாணவி தஜீவனாவிக்கு உங்களுக்கான கேள்வி இதுதான். பூரண நுரைப்போட்டி சந்தையில் தொழிற்படும் உற்பத்தி நிறுவனம் ஒன்றினுடைய எல்லை வருமானம் தொடர்பான சரியான கூற்று பின்வருவனவற்றுள் எது? ஏ நிலையானது, பி விற்பனை அளவு அதிகரிக்கும் போது அதிகரிக்கும், சி விற்பனை அளவு அதிகரிக்கும் போது குறைவடையும், டி முதலில் அதிகரித்து பின்னர் குறைவடையும். ஆப்ஷன் ஏ நிலையானது. மிகச்சரியான பதில். குவர்மலை விவேகானந்த கல்லூரிக்கான முதலாவது கேள்வி சஹிர் தனாவிற்கு செல்கிறது. தனி உரிமை போட்டி சந்தையில் சந்தை கட்டமைப்பு எவ்வாறு காணப்படும்? ஏ ஒரு உற்பத்தி நிறுவனம் மட்டும் காணப்படுதல், பி ஒரு சில உற்பத்தி நிறுவனங்கள் காணப்படுதல், சி வேறுபட்ட பொருட்களை உற்பத்தி செய்யும் அதிக எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் காணப்படுதல், டி விளம்பரப்படுத்தல் இன்மை. ஆப்ஷன் சி வேறுபட்ட பொருட்களை உற்பத்தி செய்யும் அதிக எண்ணிக்கையான நிறுவனங்கள் காணப்படுதல். மிகச்சரியான பதில். ஜனநீத் உங்களுக்கான கேள்வி, சந்தை தோல்வியினை சரிப்படுத்துவதற்காக அரசாங்கம் தலையிடுவதற்கான காரணம் எது? ஏ அளவு திட்ட சிக்கனங்கள் இல்லாத போது, பி உற்பத்தி மற்றும் நுகர்வில் காணப்படும் வெளிவாரி விளைவுகள், சி ஒத்த தன்மையான பொருட்கள் காணப்படுகின்றமை, டி விளம்பரங்கள் இடம்பெறுதல். ஆப்ஷன் பி உற்பத்தி மற்றும் நுகர்வில் காணப்படும் வெளிவாரி விளைவு. மிகச்சரியான பதில். இருந்தாவனா தயாரா? கேள்வி இதுதான், பற்றாக்குறையான வளங்களை பயன்படுத்துவதில் சுதந்திரமான சந்தை பொருளாதாரம் தோல்வியடைவதற்கான காரணிகளில் ஒன்று, ஏ பொது பொருட்களை விலை செலுத்தாமல் பயன்படுத்துவோர் வழங்குவதால், பி நேர்கணிய வெளிவாரி விளைவுகளினுடைய காரணமாக சில பொருட்கள் அளவுக்கு அதிகமாக உற்பத்தி செய்யப்படல், சி நேர்கணிய வெளிவாரி விளைவுகள் காணப்படும் பண்டங்கள் பற்றாக்குறையாக உற்பத்தி செய்யப்படல், டி அனைவரினதும் வருமானம் மற்றும் செலவினம் சமமாக காணப்படாமை. ஆப்ஷன் பி நேர்கணிய வழிவாரி விளைவுகள் காரணமாக சில பொருட்களை அளவுக்கு அதிகமாக உற்பத்தி செய்யப்படல். விடைப்பிழை மீண்டும் ஒரு வாய்ப்பு. ஆப்ஷன் ஏ பொது பண்டங்களை விலை செலுத்துவதால் பயன்படுத்துவதற்கு வழங்கப்படும். விடைப்பிழை மீண்டும் ஒரு வாய்ப்பு. ஆப்ஷன் சி நேர்கணிய வழிவாரி விளைவுகள் காணப்படும் பண்டங்கள் பற்றாக்குறையாக உற்பத்தி செய்யப்படும். மிகச்சரியான திபாஸ்கரன் தயாரா? கேள்வி இது, அரசினால் பெறப்பட்ட வெளிநாட்டு கடன்களுக்கு செலுத்தப்படும் வட்டி செம்மதி நிலுவையின் எக்கணக்கில் பதியப்படும்? ஏ நிதிக்கணக்கு, பி முதன்மை வருமான கணக்கு, சி இரண்டாம் தர வருமான கணக்கு, டி மூலதன கணக்கு. ஆப்ஷன் பி முதன்மை வருமான கணக்கு. மிகச்சரியானது. சஜிலக்ஷன் உங்களுக்கான கேள்வி, கொழும்பு பங்கு பரிவர்த்தனையில் வெளிநாட்டவர் ஒருவரினால் செய்யப்படும் முதலீடு செண்மதி நிலுவையில் எக்கணக்கில் பதியப்படும்? ஏ நிதி கணக்கு, பி மூலதன கணக்கு, சி இரண்டாம் தர வருமான கணக்கு, டி முதலாம் தர வருமான கணக்கு. ஆப்ஷன் சி இரண்டாம் வருமான கணக்கு. இரண்டாம் தர வருமான கணக்கு என்பது தவறான பதில். ஆப்ஷன் பி மூலதன கணக்கு. அதுவும் தவறான பதில். ஆப்ஷன் ஏ நிதி கணக்கு. சரியான பதில். வினோதினி புள்ளிகளோடு. குருமன்வழி சிவசக்தி மகாவித்யாலயம் 300 புள்ளிகளை பெற்றுள்ளது. உவர்மலை விவேகானந்தா கல்லூரி 150 புள்ளிகளை பெற்றுள்ளது. இரண்டாவது சுற்றுக்கான விதிமுறைகளை திரையில் நீங்கள் இப்போது பார்க்கலாம். இரண்டாம் சுற்று. ஒரு அணிக்கு 5 வினாக்கள் வீதம், 2 அணிகளுக்கு 10 வினாக்கள் வழங்கப்படும். கலந்து ஆலோசித்து விடையளிக்க முடியும். கேள்விகள் கேட்கப்படுவதற்கு முன்னர் அணித்தலைவர் கடினம் அல்லது இலகு தெருவினை உறுதி செய்தல் வேண்டும். கடின தெருவின் போது புள்ளி இரட்டிப்பாகும்.
இலகுவெனில் 50 புள்ளிகள். தவறாக அல்லது விடையளிக்காவிடின் எதிர்த்தரப்பினர் சந்தர்ப்பத்தினை பெற்றுக்கொண்டு சரியாக விடையளிக்கும் போது கடின தெரிவாயின் 50 புள்ளிகளும் இலகு தெரிவாயின் 25 புள்ளிகளும் வழங்கப்படும். முதல் சந்தர்ப்பத்திற்கு 10 வினாடிகளும் எதிரணிக்கு 5 வினாடிகளும் வழங்கப்படும். உவர்மலை விவேகானந்தா கல்லூரிக்கான வாய்ப்பு. உங்களுக்கு கடினமான கேள்வி வேண்டுமா இலகுவான கேள்வி வேண்டுமா? கடினம். கடினமான கேள்வி. சரி, உங்களுக்கான கேள்வியை இப்போது நான் கூறுகின்றேன். முதலாவது கேள்வி உங்களுக்கு, பகுதி ஃப்ராக்ஷனல் ஒதுக்கு வங்கி தொழில் என்றால் என்ன? உங்களுக்கான நேரம் நிறைவடைந்ததனால் அதே கேள்வி. 100% ஒதுக்குகளை பேணாமல் அதுகளுக்கு தேவையான அளவு வத்த வங்கிகள் வந்து பேணப்படுற ஒதுக்கல் பகுதி அளவு ஏற்றுக்கொள்ள முடியாது. சரியான விடை, நியதி ஒதுக்கு தேவையினை பேண வேண்டிய நிபந்தனையின் கீழ் தொழிற்படும் வங்கி முறைமை என்பதே சரியான பதில். ஆகவே நாங்கள் இப்போது குருமன்வெளி சிவசக்தி மகாவித்யாலயத்துக்கே நாங்கள் செல்ல போகின்றோம். உங்களுக்கான முதற் கேள்வியை பெற்றுக் கொடுப்பதற்கு, கடினமா இலகுவா வேண்டும்? கடுமையான. தொழிலாளர் நகர்வின் கீழ் நிலைக்குத்தான நகர்வு என்றால் என்ன? உங்களுக்கான நேரம் நிறைவடைந்து விட்டது. வாய்ப்பு உவர்மலை விவேகானந்தா கல்லூரிக்கு. ஆம் பிருந்தாபனா, ஒரு தொழிலாளர் தனது ஏற்கனவே உள்ள பதவியிலிருந்து அடுத்த பதவிக்கு படிப்படியாக வருகின்றது. அந்த விடையை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் அதற்கான விடையை அறிய தருகின்ற இரண்டு தரப்பினரும் கூறவில்லை. நிலைக்குத்தான நகர்வு என்பது தொழில்களுக்கிடையே குறைந்த தொழிலிருந்து உயர் தொழிலுக்கு மாறிச் செல்வதாகும். உதாரணமாக, தொழில்நுட்பவியலாளர் ஒருவர் கைத்தொழில் பொறியியலாளராக மாறுவர். இதுதான் அதுக்கு சரியான விடை. இப்போது வாய்ப்பு மீண்டும் உவர்மலை விவேகானந்தா கல்லூரிக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கிறது. கூறுங்கள், உங்களுக்கு கடினமா இலகுவா வேண்டும்? இலங்கை மொத்த உள்நாட்டு உற்பத்தி தொகுப்பிற்காக பயன்படுத்தப்படுகின்ற தற்போதைய பன்னாட்டு நியமத்தின் பெயர் என்ன? அதாவது சிஸ்டம் ஆஃப் நேஷனல் அக்கவுண்டிங், ஆண்டு 2008. மிகச்சரியான பதில். சிவசக்தி மகாவித்யாலயத்துக்கான வாய்ப்பை கொடுக்க போகின்றோம். இரண்டாவது கேள்வி, இலகுவானது வேண்டுமா கடினமானது வேண்டுமா? கடினமானது. 2018 இலங்கை மத்திய வங்கியின் ஆண்டறிக்கையில் குறிப்பிட்டவாறு மானிட அபிவிருத்தி சுட்டெண்ணின் படி 189 நாடுகளில் இலங்கை எந்த இடத்தினை வகித்தது? 76வது இடம். மிகச்சரியான பதில். இப்போது உவர்மலை விவேகானந்தா கல்லூரிக்கான மூன்றாவது வாய்ப்பு, கடினமா இலகுவா? கடினம். சிறப்பு எடுப்பனவு உரிமை கூடையில், ஸ்பெஷல் ரோயிங் ரைட்ஸ் பாஸ்கெட்டில் காணப்படுகின்ற பிரதான நாணயங்கள் எவை? ஐக்கிய அமெரிக்காவின் டாலர், பிரித்தானிய ஸ்டேலிங் பவுண்ட், ஜப்பானிய ஜென், சீனா யுவான், ஐரோப்பிய ஒன்றியத்தின் யூரோ. மிகச்சரியான பதில். இப்போது குருமன்வெளி சிவசக்தி மகாவித்யாலயத்தினுடைய மூன்றாவது வாய்ப்பு, கடினமா இலகுவா? கடினமான. கடினம். சிறப்பு எடுப்பனவு உரிமை என்பதன் மூலம் கருதப்படுவது என்ன? பன்னாட்டு நாணய நிதியத்தினால் வழங்கப்படும் பணக்கடதாசி தங்கம். ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனால் வாய்ப்பு உவர்மலை விவேகானந்தா கல்லூரிக்கு செல்கிறது. பன்னாட்டு நாணய நிதியத்தில் அங்கத்துவம் பெறுகின்ற நாடுகள் வைக்கின்ற தங்கத்தின் அளவு, வைத்திருக்கின்ற தங்கத்தின் விடையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. சரியான விடை, இங்கே அங்கத்துவம் வகிப்பதல்ல, பன்னாட்டு நாணய நிதியத்தினால் அதனுடைய உறுப்பு நாடுகளினுடைய வெளிநாட்டு ஒதுக்கு சொத்துக்களில் காணப்படும் பற்றாக்குறையினை நிவர்த்தி செய்வதற்காக 1969 உருவாக்கப்பட்ட பன்னாட்டு ஒதுக்கு சொத்து சிறப்பு எடுப்பனவு உரிமை எனப்படும். சிறப்பு எடுப்பனவு உரிமையானது பன்னாட்டு நாணய நிதியத்தின் தீர்மானத்தின்படியான சதவீதத்தின்படி உறுப்பு நாடுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்பதுதான் அதனுடைய உட்பொருளாக இருக்கிறது. அதைத்தான் நீங்கள் கேள்வியாக கேட்டிருக்கின்றார்கள். இப்போது அடுத்த கேள்வி வாய்ப்பு உவர்மலை விவேகானந்தா கல்லூரிக்கு கிடைக்கின்றது. உங்களுக்கான நான்காவது கேள்வி, கடினமா இலகுவா? கடினம். 1969 பொருளியலுக்கான முதலாவது நோபல் பரிசினை பெற்ற இரு பொருளியல் அறிஞர்கள் யார்? தவறான விடை. இரண்டு பதில்களும் நமக்கு தேவை, இரண்டு. ஆகவே குருமன்வெளி சிவசக்தி மகாவித்யாலயத்துக்கான வாய்ப்பு, சங்கர் ஃபிஷர், டான் டேக்கர். சங்கர் ஃபிஷர். நீங்கள் சொன்ன விடை அண்மித்தாலும் பேரிலே அதிக வித்தியாசம் இருக்கிறது. உண்மையான பேர் ஜான் டிம்பர்கன், அதாவது அல்லது நீங்கள் ஜோன்
டிம்ப கண் என்று சொல்லலாம், அல்லது விட்டால் ரக்ன ஃப்ரிட்ஜ், ரக்ன ஃப்ரிட்ஜ் என்று சொல்லலாம். நான்காவது கேள்வி, உங்களுக்கு இலகுவா கடினமா தேவை? கடுமையான. பொருளியலுக்காக அதிகமாக நோபல் பரிசுகளை வென்ற நாடு எது? ஐக்கிய அமெரிக்கா. மிகச் சரியான பதில். இந்த சுற்றின் இறுதி கேள்விக்கான வாய்ப்பை விவேகானந்த கல்லூரியை கொடுக்கின்றோம். கடினமா இலகுவா? இலங்கையில் நுண்பாக நிதி வியாபாரத்திற்கு உரிமம் அளித்தல், ஒழுங்குமுறைப்படுத்தல் மற்றும் கண்காணித்தல் என்பன எந்த சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படுகின்றது? 2018 விடைப்பிழை. வாய்ப்பு குருமன்வெளி சிவசக்தி. 2016 ஆறாம் இலக்க நுண்பாக நிதி வியாபார சட்டம். சரியான பதில். நிறைவாக நாங்கள் அதே குருமன்வெளி சிவசக்தி மகாவித்யாலயத்தினுடைய இரண்டாவது சுற்றின் இறுதி வாய்ப்பை கொடுக்கிறோம். கடினமா இலகுவா? கடுமையானது. உலக புலமை சொத்து தினம், இன்டர்நேஷனல் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி டே எந்த தினத்தில் கொண்டாடப்படுகின்றது? மார்ச் 21. தவறான பதில். விவேகானந்த கல்லூரிக்கு April 23. தவறான பதில். விடை April 26 என்பதே சரி. புள்ளிகள் குறைந்த நிலையில் இருக்கிறது வந்து உவர்மலை விவேகானந்த கல்லூரி, 350 புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். குருமன்வெளி சிவசக்தி மகாவித்யாலயம் 550 புள்ளிகளை பெற்றுள்ளது. மூன்றாவது சுற்றுக்கு செல்வதற்கு முன் மூன்றாவது சுற்றுக்கான விதிமுறைகளை வந்து திரையில வந்து உங்களுக்காக காட்டப்படும். மூன்றாம் சுற்று. இரு அணியினருக்கும் பொதுவாக 10 வினாக்கள் தொடுக்கப்படும். முதலில் பசரை அழுத்துபவருக்கு விடையளிக்க சந்தர்ப்பம் வழங்கப்படும். கலந்துரையாடி விடையளிக்க முடியாது. முதலாம் சந்தர்ப்பத்தில் சரியாக விடையளிக்கும் போது 100 புள்ளிகள் வழங்கப்படும். தவறாக விடையளித்தாலோ அல்லது விடையளிக்க தவறும் சந்தர்ப்பத்தில் 50 புள்ளிகள் கழிவிடும். இரண்டாம் சந்தர்ப்பத்தை பெற்று விடையளிக்கும் போது சரியாக விடையளிக்கும் பட்சத்தில் 50 புள்ளிகள் வழங்கப்படும். இரண்டாம் சந்தர்ப்பத்தை பெற்று விடையளிக்கும் போது தவறாக விடையளிக்கும் பட்சத்தில் 25 புள்ளிகள் கழிப்படும். ரைட், முதலாவது கேள்வி இதுதான். ஐரோப்பிய மத்திய வங்கி அமைக்கப்பட்ட ஆண்டு எது? நேரம் முடிவடைந்தமையால் இரண்டு அணிகளுக்கும் புள்ளிகள் இல்லை. 1998. இரண்டாவது கேள்வி உங்களுக்கு. இலங்கையின் வைப்பு காப்புறுதி மற்றும் திரவத்தன்மை துணை அளிப்பு திட்டம் எந்த ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது? அடுத்து நாங்கள் நான்காவது கேள்விக்கு செல்ல போகின்றோம். 2020 December 31 நாட்டில் நிறுவப்பட்டுள்ள உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகளினால் பேணப்பட வேண்டிய ஆக குறைந்த மூலதனத்தின் அளவு எவ்வளவு? 15.1%. விடைப்பிழை. 20 பில்லியன் ரூபாய்கள் என்பதே சரியான விடை. அடுத்த கேள்வி, இலங்கை மத்திய வங்கியினால் உரிமம் வழங்கப்பட்ட வங்கிகளுக்கு வெளியிடப்பட்டுள்ள கம்பெனி ஆளுகை தொடர்பான ஒழுங்கு விதிகளின்படி உரிமம் பெற்ற வங்கியொன்றின் பணிப்பாளராக பணிபுரியக்கூடிய ஆகக்கூடிய வயதெல்லை எவ்வளவு? 70 வயது என்பது. அடுத்த கேள்வி, சுபீட்சத்தை அளவிடுவதற்காக உலகளாவிய சுட்டெண்ணினை தொகுக்கும் நிறுவனம் எது? லகாடம் நிறுவனம், லண்டனில். சரியான பதில். லகாட்டம் என்பது சரியான பதில். 2018 மாகாண ரீதியான மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அடிப்படையில் வேளாண்மை துறையில் அதிக அளவு பங்களிப்பு செய்த மாகாணம் எது? தென் மாகாணம் என்பது சரியான பதில். 18% என்பது அதன் பங்களிப்பின் விகிதாசாரம் என்பதையும் கூறலாம். அடுத்து உங்களுக்கான கேள்வி, வேலை செய்யும் மணித்தியாலங்களுக்கான கூலியின் அடிப்படையில் இலங்கையில் ஆக குறைந்த உற்பத்தி திறனை கொண்ட பொருளாதார நடவடிக்கை எது? விடை வேளாண்மை என்பது சரி.
அடுத்த கேள்வி, இலங்கை மத்திய வங்கியினால் இலங்கை அபிவிருத்தி முறிகள் எந்த நாணயத்தின் அடிப்படையில் வெளியிடப்படுகின்றது? ஐக்கிய அமெரிக்கா டாலர். ஐக்கிய அமெரிக்கா டாலர் என்பது மிகச்சரியான பதில். நிறைவாக இந்த கேள்வி தயாரா? இலங்கை நாணய குற்றிகளில் உருவம் பொறிக்கப்பட்ட இரண்டு சனாதிபதிகளை பெயரிடுக. ஜெயா ஜெயவர்த்தன, அடுத்து பிரேமதாஸ். உங்கள் விடை ஏற்றுக்கொள்ளப்படுது. இப்போது நாங்கள் மூன்று சுற்று நிறைவடைந்த நிலையில் புள்ளிகளின் அடிப்படையில் எந்த அணி வெற்றி பெறப் போகிறது என்பதை பார்ப்போம். உவர்மலை விவேகானந்தா கல்லூரி 450 புள்ளிகளை பெற்றுள்ளது. திருமண்வெளி சிவசக்தி மகாவித்யாலயம் 800 புள்ளிகளை பெற்றுள்ளது. 350 புள்ளிகள் வித்தியாசம். அந்த அடிப்படையில் குருபன்வெளி சிவசக்தி மகாவித்யாலயம் வெற்றி பெறுகின்றது. சான்றிதழ்கள், நினைவு சின்னங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. அதற்காக உதவி ஆளுநர் திரு RAA ஜெயலத் அவர்களை நாங்கள் அழைக்கிறோம் சார். உதவி ஆளுநர் காத்திருக்கின்றார்கள். அதனை பெற்றுக்கொள்வதற்கு உங்கள் அணியினுடைய தலைவியை நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். பிருந்தாவன், குருபன்வெளி சிவசக்தி மகாவித்யாலயத்தினுடைய அணித்தலைவர் ஜனினித் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உங்களுக்கான சான்றிதழ் இதோ காத்திருக்கின்றது. 1,00,000 ரூபாய் பணப்பரிசு இந்த சுற்றிலே வெற்றி பெற்றோம். அங்கே தேங்க்யூ வெரி மச் சார். இன்றைய சுற்றை நாங்கள் இத்தோடு நிறைவு செய்கின்றோம். இது இலங்கை மத்திய வங்கியோடு சக்தி டிவி இணைந்து வழங்குகின்ற ஐகான் சீசன் 4.